Micromax SIIMA. Micromax SIIMA 2015 இப்போ ஒரு பியூட்டிஃபுல் ஆக்ட்ரஸ் நம்ம மீட் பண்ண போறோம். இந்த வருஷம் டெபியூ வேற பண்ணிருக்காங்க with Sagatham. Hi. How is it to be at SIIMA? It's so great to be at SIIMA. I love coming back to SIIMA. We all love coming back to SIIMA. So yesterday was a great event. Enjoyed myself watching all the performances and stuff. And I'm looking forward to the same kind of night today. Super. So கன்னடால இருந்து இப்போதான் வந்து எங்க தமிழ் இண்டஸ்ட்ரிக்குள்ள கால் எடுத்து வச்சிருக்கீங்க. How does that feel? Yeah, I love the Tamil industry. They've been so nice. My debut was with a bunch of really nice people and everything. Captain Vijaykanth sir's son. So that was really nice. And the Tamil industry has welcomed me very well. So I'm very, very happy. Micromax SIIMA 2015 இப்போ என் கூட இருக்கிறவர் ஒரு தெலுங்கு சூப்பர் ஸ்டாரா இருந்தாலும் ஆல் இந்தியா லெவல்ல சூப்பர் டூப்பர் ஃபேமஸ் நம்ம எல்லாருக்குமே ரொம்ப பிடிச்ச பாலகிருஷ்ணா காரு. வெல்கம் டு SIIMA சார். தேங்க் யூ நன்றி. ஓகே சோ ரொம்ப சந்தோஷமா இருக்கு இங்க வந்ததுக்கு இந்த SIIMA அவார்ட்ஸ்ல பார்ட்டிசிபேட் பண்ணதுக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. சூப்பர். சோ நீங்க எப்பவுமே சொல்வீங்க உங்க ரூட்ஸ் வந்து சென்னையில இருந்து தான் மெட்ராஸ்ல இருந்து தான் நீங்க ஒரு தமிழ்காரன் தான் சொல்லிட்டே இருப்பீங்க. So we're very proud to have you sir. And இன்னைக்கு வந்து தமிழ்